Hello students, I am Ramanan. In this video, class 11, exercise 3.1, sum number 12, pakaporam. Eliminate theta from the equations a secant theta minus c tan theta equal to b and b secant theta plus d tan theta is equal to c. If you have theta, you can edit it. The answer is an algebraic expression. That is our idea. In the Lurkudia expressions, trigonometric expressions, theta related to the trigonometric part, we have to the answer to the algebraic part. That is the first part. Okay. Now, in the first part, a secant theta minus c tan theta equal to b. Okay. This is equation number 1. Next, b secant theta plus d tan theta equal to c. This is equation number 2. Now, the first equation na b ala multiply panna poren purpose abla ab secant theta plus sorry minus bc tan theta equal to b square. First equation b ala multiply panniyaachu. Second equation adhe pole a ala multiply panna porom. Okay, ab secant theta minus sorry plus ad tan theta equal to ac. Ipo namma subtract pannamna first term cancel aayidum. Paarenga subtract panna sign change pannanuma idu rendu cancel pannidalama balance ulla term minus bc tan theta minus ad tan theta equal to b square minus ac. இப்ப இது ரெண்டு டம்ல இருந்தோ minus tan theta வை வெளியில எடுத்துறலாம். எடுத்துட்டா bc plus ad equal to b square minus ac அப்படினு ரைட் சைடுல போட்டுக்கறேன். minus tan theta equal to b square minus ac divided by bc plus ad. நமக்கு இந்த tan theta வை ரீப்ளேஸ் பண்றதுக்காக இந்த minus வந்து ரைட் சைடுல கொடுத்துறலாம். tan theta is equal to minus b square minus ac divided by bc plus ad. இந்த minus b square இந்த minus உள்ள மல்டிப்ளை பண்ணா நெகட்டிவ் ஆயிடும். நெகட்டிவா இருக்குது பாசிட்டிவ் ஆயிடும். சோ ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம் ac minus b square னு மாத்தி எழுதிக்கலாம். சோ divided by b square plus ad tan theta உடைய வேல்யூ இதுதான். ஓகே. So, அடுத்ததா first equation d ஆல மல்டிப்ளை பண்ண போறோம். ஏனா இந்த d டம் tan theta டம் கேன்சல் பண்றதுக்காக d ஆல மல்டிப்ளை பண்ண போறோம். First equation ad secant theta minus cd tan theta equal to bd. Okay. அடுத்ததா second equation c ஆல மல்டிப்ளை பண்ண போறோம். C ஆல மல்டிப்ளை பண்ணா bc secant theta plus cd tan theta equal to c square. Okay. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நேச்சுரலாவே நமக்கு நெகட்டிவ் சைன் இருக்கு. சோ கேன்சல் பண்ணிடலாம். சோ இப்ப ஆட் பண்ணும்போது ரெண்டுத்துல இருந்தும் secant theta-வை காமனா எடுத்துட்டா secant theta into AD plus BC equal to BD plus C square. இப்ப secant theta மட்டும் என்ன வேல்யூனா BD plus C square divided by AD plus BC. ஓகே. நமக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் ஐடென்டிட்டி தெரியும். என்னன்னா secant square theta minus tan square theta equal to 1. இதுல நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்க secant theta ஓட வேல்யூவையும் tan theta ஓட வேல்யூவையும் சப்ஸ்டிட் பண்ண போறோம். இப்போ ஃபர்ஸ்ட்ல நம்ம கண்டுபிடிச்ச tan theta ஓட வேல்யூ இது secant theta ஓட வேல்யூ இது அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச ஐடென்டிட்டி இது. இந்த ஐடென்டிட்டில தான் நம்ம இந்த வேல்யூஸ் சப்ஸ்டிட் பண்ண போறோம். secant square theta bd plus c square divided by ad plus bc.
ओके इदुक्कु होल स्क्वायर அடுத்ததா மைனஸ் tan ஸ்கொயர் இல்லையா ac மைனஸ் b ஸ்கொயர் டிவைடட் பை bc பிளஸ் ad ஈக்குவல் டு 1 கொஸ்டின்ல என்ன நமக்கு ஃபைனலா சொல்லிருக்காங்க இன் டம்ஸ் ஆஃப் அப்படின்னு கேட்டிருக்காங்க எலிமினேட் தீட்டா ஃப்ரம் த ஈக்குவேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க தீட்டாவில இருந்து இப்போ எல்லா ஈக்குவேஷன் எடுத்தாச்சு மீன் தீட்டாவை ஃபுல்லாவுமே எடுத்தாச்சு தீட்டாவை எடுத்துட்டு ஈக்குவலண்டான அல்ஜிபரிக் எக்ஸ்பிரஷன் போட்டிருக்கோம் இல்லையா இப்போ இதுக்கு இன்னும் சிம்பிளிஃபை பண்ணலாம் நம்மளுடைய டினாமினேட்டர் பாருங்கள் இந்த ரெண்டு பார்ட்னுடைய டினாமினேட்டரும் சேமாக இருக்கும் அப்போ இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு போயிடலாம் பிடி ப்ளஸ் சி ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் டிவைடட் பை ஏடி ப்ளஸ் பிசி ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஏசி மைனஸ் b square whole square divided by bc plus ad whole square equal to 1 denominator common denominator போட்டுக்கலாம் bd plus c square whole square minus ac minus b square whole square divided by common denominator இல்லையா AD plus BC whole square equal to 1. இந்த denominator right side நம்ம கொண்டு போயிடலாம் okay therefore BD plus C square whole square minus AC plus B square whole square is equal to right side போகும்போது AD plus BC the whole square அப்படின்னு வரும் இந்த மைனஸ் டேர்மை ரைட் சைடில் நம்ம கொண்டு போயிடலாம் தர்ஃபோர் பிடி ப்ளஸ் சி ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு ஏசி ப்ளஸ் பி ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர் லெஃப்ட்லேருந்து ரைட்டில் வந்த டேர்ம் இப்போ ரைட்லேயே கிராஸ் மல்டிப்ளிகேஷனில் வந்த டேர்ம் ஏடி ப்ளஸ் பிசி த ஹோல் ஸ்கொயர் இதுதான் தீட்டாவே இல்லாத ஒரு எக்ஸாக்ட் எக்ஸ்பிரஷன் ஓகே நான் நடத்தின இந்த சம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்டூடெண்ட்ஸ் தேங்க்யூ